ஸோ ஹே காய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சுகி கிரியேஷன் தமிழ், நானா சுகி. ஸோ இந்த வீடியோவில் என்ன மேக் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி ஹப் தான் மேக் பண்ண போகிறோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சார்ஜரில் நம்ம மல்டிபிள் டிவைஸை கனெக்ட் பண்ணி நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பிசிபி போர்டு வேணும். அண்ட் நெக்ஸ்ட்டு நமக்கு யூஎஸ்பி ஃபீமேல் போர்ட் வேணும். அண்ட் அது கூட நமக்கு யூஎஸ்பி கேபிள் வேணும். அண்ட் லாஸ்ட்டாக நமக்கு கெப்பாசிட்டர்ஸ் வேணும். அண்ட் இதுதான் நம்ம மேக் பண்ண போகிற யூஎஸ்பி ஹப்போட சர்க்யூட் டயக்ராம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ் நம்ம பிசிபி போர்டில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பியை சால்டரிங் பண்ணணும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா 2 பின் வந்து பெருசாக இருக்கும். அது நம்ம பிசிபி போர்டில் செட் ஆகாது. ஸோ பிசிபியில் பெரிய ஹோல்ஸ் போட்டு நம்ம அதில் சால்டரிங் பண்ணிக்கலாம். பிசிபி போர்டில் எல்லா பின்ஸையும் சால்டர் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு யூஎஸ்பியும் பேரலாக அதை கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் ஒயர் கூட யூஸ் பண்ணலாம், பட் நான் சால்டரிங் யூஸ் பண்ணியே கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ கைஸ் நெக்ஸ்ட்டு யூஎஸ்பி கேபிள் எடுத்து அதில் இருக்க ப்ளஸ் மைனஸை பார்த்தீங்கன்னா நம்ம யூஎஸ்பி போர்ட்டில் இருக்க ப்ளஸ் மைனஸில் கனெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4 கெப்பாசிட்டர்ஸையும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை ஒவ்வொன்றும் பேரலாக கனெக்ட் பண்ணி நம்ம யூஎஸ்பியோட ப்ளஸ் மைனஸில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ் கெப்பாசிட்டர்ஸை நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஃபைனலாக எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம இதுக்கு ஃபோம் போர்டை யூஸ் பண்ணி நான் ஃப்ரேம் மேக் பண்ணிக்கிறேன். இது எப்படி மேக் பண்ணுறதுங்கிறது ஒரு டைமில் வீடியோ மாதிரி போடுறேன், வேணாமா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ் ஃப்ரேம் மேக் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ கைஸ் நமக்கு 3 டிவைஸுமே சார்ஜ் ஆகுது. இதில் நம்ம 5 டிவைஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட 3 தான் இருந்தது. ஸோ கைஸ் அவ்வளோதான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.